வாங்க சாப்பிடலாம் நிகழ்ச்சியில் நாம இன்னைக்கு வந்திருக்க ரெஸ்டாரண்ட் ஜஃப்னால இருக்கிற டில்கோ ரெஸ்டாரண்ட். சிக்கன் பீசஸுமே அள்ளி போட்டிருக்காங்க. எப்படி இருக்குன்றதை டேஸ்ட் பண்ணி தான் பார்க்கணும். பிரியாணியை பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக மேலே வந்து க்ரீன் லீவ்ஸ், க்ரீன் சில்லி, ஒனியன் எல்லாத்தையும் வந்து ரொம்ப ஃப்ரை பண்ணி அழகாக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஆல்சோ ஒரு எக் அண்ட் ஒரு சிக்கன் லெக்கையும் வந்து உள்ள நமக்காக மட்டன் ஃப்ரை ரைஸ். இதுக்கு வந்து 2 சப்போர்ட்ஸ் தந்துருக்காங்க. டொமாட்டோ பேஸ்ட், சில்லி பேஸ்ட் எப்படி இருக்குன்னு அதையும் வச்சு நாங்கள் பக்கத்துலேயே டேஸ்ட் பார்ப்போம். இந்த டில்கோ ரெஸ்டாரண்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கேகேஎஸ் ரோட் வந்து கோட்டையில் எண்ட் ஆகிற இடத்துல எங்களோட மெயின் போஸ்ட் ஆஃபீஸுக்கு பக்கத்தில் தான் நம்மளோட டில்கோ ரெஸ்டாரண்ட் அமைஞ்சிருக்குது. ஸோ இன்னைக்கு இங்கே என்னென்ன மாதிரியான டிஷ்ஷஸ் இருக்குது, என்னென்ன வெரைட்டியில் ஃபுட் செய்கிறாங்க, எப்படியெல்லாம் செய்கிறாங்க, அந்த ஃபுட் யம்மியாக இருக்கா இல்லையான்னு போய் நாம் இன்னைக்கு டேஸ்ட் பண்ணி அதுக்குரிய ரிவ்யூவை இன்னைக்கு நாங்கள் போட போகிறோம். ஸோ தொடர்ந்து பாருங்கள், வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். நம்ம வெல்கம் பண்ணுற இந்த வியூவே ரொம்ப நேச்சராக, ரொம்ப மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஹார்ட் வார்மிங்காக இருக்குது. ரொம்ப குளுன்னு இருக்குது. ஏதோ வேறு ஏதோ ஒரு சிட்டிக்குள்ளே வந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. பட் இது உண்மையாகவே ஜஃப்னால தான் இருக்குது. நீங்களும் வந்து இருக்கா பார்த்தீங்கன்னா அதை உங்களால் என்ஜாய் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். ரைட், நாம் இப்போ டில்கோ ரெஸ்டாரண்ட் என்ட்ரன்ஸுக்கு வந்துட்டோம். உள்ளே போய் என்னென்ன மாதிரியான வெரைட்டிஸில் ஃபுட் இருக்குன்னு நம்ம இன்றைக்கி டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். என்னோட சேர்ந்து நீங்களும் உள்ளே வாங்க. சிக்கன் சாஃப்ட் சூப். ஸோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்குது. ஒயிட் அண்ட் பெப்பர் அந்த லுக் கொஞ்சம் ஸ்பைஸியாக இல்லை, பட் பெப்பர் லுக்ஸ் கூடுதலாக இருக்குது. அண்ட் ஆல்சோ பார்த்தீங்கன்னா கூடுதலாக வந்து வெஜிடபிள்ஸ் போட்டிருக்காங்க. சிக்கன் பீசஸுமே அள்ளி போட்டிருக்காங்க. எப்படி இருக்குன்றதை டேஸ்ட் பண்ணி தான் பார்க்கணும். ரொம்பவே சுடு இருக்குது. ஸோ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ரொம்ப சால்ட்டியாக, ரொம்ப பெப்பராக இருக்குது. அண்ட் ஆல்சோ சிக்கன் ஃபுல்லாக ரொம்ப சாஃப்டாக நாங்கள் கடிக்க முன்னிக்க அப்படியே சட்டா இறங்குற மாதிரி இருக்குது. அண்ட் ஆல்சோ எனக்கு இந்த கேரட் லீக்ஸ் எல்லாம் ரொம்ப அழகாகவே அவியலில் அமைஞ்சிருக்கு. சூப்புக்கு எந்த விதத்தில் அந்த வெஜிடபிள்ஸ் அமைஞ்சிருக்கணுமோ அதே விதத்தில் கச்சிதமாக அமைஞ்சிருக்கு. ரொம்ப சால்ட்டியாக இருக்குது. ரைட், நாங்கள் ஆர்டர் பண்ண 3 டிஷ் நம்ம கண்டுபிடிக்கணும் வந்துச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் ரோஸ்ட் பிரியாணி, மட்டன் ஃப்ரைட் ரைஸ் அண்ட் ஃப்ரைட் சிக்கன் லெக். ஸோ இந்த சிக்கன் ரோஸ்ட் பிரியாணியை பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக மேலே வந்து க்ரீன் லீவ்ஸ், க்ரீன் சில்லி, ஒனியன் எல்லாத்தையும் வந்து ரொம்ப ஃப்ரை பண்ணி அழகாக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஆல்சோ ஒரு எக் அண்ட் ஒரு சிக்கன் லெக்கையும் வந்து உள்ள நமக்காக
ஆனியன் பச்சடி அண்ட் சம்திங் கிரேவி மாதிரி என்னவோ தந்திருக்காங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்தா தான் தெரியும். அண்ட் ஆல்சோ நமக்கு வந்து மட்டன் ஃப்ரைட் ரைஸ் தந்திருக்காங்க. மட்டன் ஃப்ரைட் ரைஸுக்கு வந்து டொமேட்டோ சாஸ் அண்ட் சில்லி பேஸ்ட்டை வந்து கூட தந்திருக்காங்க. அண்ட் ஆல்சோ நாங்கள் வந்து பக்கத்துலேயே சிக்கன் ஃப்ரைட் லெக்கையும் வச்சுருக்கோம். ஸோ ரொம்ப ஈகராக இருக்குது எதை ஃபஸ்ட் சாப்பிட்லான்னு. ஸோ பிரியாணி லவர்ஸ் ஆல்வேஸ் பிகின்ஸ் வித் பிரியாணி. நாங்கள் ஃபர்ஸ்ட் பிரியாணியோடய தொடங்குவோம். எப்படி இருக்குது சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணிட்டு சொல்லுவோம். கரெக்டாக ரைட். நம்ம வந்து அழகாக சிக்கன் ராப்ஸ்டர் பிரியாணி எங்கள் பிளேட்டில் வந்து அழகாக நாங்கள் ப்ளேஸ் பண்ணி போட்டோம். இதுக்கு பக்கத்தில் வந்து எங்களுக்கு ஃப்ரைட் பச்சடி அண்ட் சம்திங் கிரேவி என்னமோ தந்திருக்காங்க. அதையும் சப்போர்ட்டுக்கு வச்சு அது எப்படி இருக்குது டேஸ்ட் பண்ணுவோம். Right. Chicken piece. And also chicken piece and Thai pachadi and something gravy. They will soft the buns. One more time. இது வரைக்கும் சாப்பிட்ட பிரியாணிலே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. லைக் கராம்பு ஏலக்காய் அந்த டேஸ்ட்லாம் கொஞ்சம் உள்ள இதில் சொல்ல முடியாத அளவுக்கு ஏதோ ஒரு டிஃப்ரெண்ட் இருக்குது. ஆனால் என்ன டிஃப்ரெண்ட் கண்டுபிடிக்க இல்லை. பட் அதர்வைஸ் ஓகே, நல்லா இருக்குது. பிரியாணியை முடிச்சிட்டோம். அடுத்த டிஷ் எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா மட்டன் ஃப்ரைட் ரைஸ். இதுக்கு வந்து 2 சப்போர்ட்ஸ் வந்திருக்காங்க. டொமாட்டோ பேஸ்ட், சில்லி பேஸ்ட் எப்படி இருக்குன்னு அதையும் வச்சு நாங்கள் பக்கத்துலேயே டேஸ்ட் பார்ப்போம். ஸோ இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா அழகாக நிறைய மட்டன் பீசஸ் வந்து இருக்குது. வெளியில் டெக்கரேஷனுக்கு தெரியல, பட் உள்ளால் ஒழிச்சு வச்சுருக்காங்க போல எல்லாத்தையும். ஸோ எப்படி இருக்குன்னு நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். மட்டன் பீசஸ் எல்லாம் ரொம்ப சாஃப்டாக இருக்குது. ஃப்ரைட் ரைஸ்ன்னு சொல்கிறத விட என்ன சொல்கிறது, மட்டன் தம் பிரியாணிக்குள்ளே வர மட்டன் மாதிரி ரொம்ப சாஃப்டாக இருக்குது. ஃப்ரைடாலாம் இல்லை, பட் ரைஸ் நல்லா இருக்குது. அண்ட் ஆல்சோ இந்த சில்லி பேஸ்ட் ரைஸில் வந்து ஸ்பைசினஸ் இல்லாட்டியும் கூட இந்த சில்லி பேஸ்ட் அதோட மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது ஓவராலாக வந்து ஒரு ஸ்பைசினஸ் நமக்கு உள்ளுக்குள்ளே தரும். அண்ட் ஆல்சோ நிறைய கேரட் லீக்ஸ் எல்லாம் அப்படியே அளவுக்கு அதிகமாக கொட்டியே போட்டிருக்காங்க. அதை கடிக்கும்போது உள்ள நறுன்னு அந்த சம்பல் அந்த சாப்பிட்ற ஃபீலை தருது. உண்மையாகவே மட்டன் ஃப்ரைட் ரைஸ் நல்லா தான் இருக்குது. எக், ஒனியன், சில்லி பேஸ்ட், டொமேட்டோ பேஸ்ட் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது வேறு லெவல் ஃபீல் தருது. என்னோட இதோட நாங்கள் இதோட சிக்கன் ஃப்ரைட் லெக்கு ட்ரை பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய க்ரீன் சில்லிஸ், ஒனியன் அக்கச்சிக்கமாகவே அழகாக ஃப்ரை பண்ணி போட்டிருக்காங்க. சிக்கன் ஃப்ரைட் லெக் கூட வெளியில் நல்ல க்ரம்ஸியாக இருக்குது, கரம்புன்னு. பட் உள்ளால் கடிக்கும்போது நல்லா சாஃப்டாக இருக்குது. அண்ட் ஆல்சோ இந்த ஒனியன் வந்து அதோடு சேர்த்து சாப்பிடும்போது ஒரு வித்தியாசமான ஜூஸினஸ் இருக்கிற மாதிரி இருக்குது. மட்டன் ஃப்ரைட் ரைஸ் அண்ட் சிக்கன் லெக் ஃப்ரை ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றது ஒரு பெஸ்ட் காம்பினேஷன். நீங்கள் வந்தால் கட்டாயம் ட்ரை பண்ணி பார்க்கணும்.